கீழே சாப்பிடு. இவ்வளோ இருக்குது. இப்படி போய் எடுப்போம், கீழே இறங்கணும். ஆட்டை பூச்சி இருக்கு மச்சான். ஏகப்பட்டதாக இருக்குது. இப்போ இறங்க இரு. ஏன்னா ஏற்றிக்காத காலைல இல்லை வாங்கி போகிற ஆளு. ம் பாவா எவ்வளோ காட்டு எருமை பாரு. ஆமா, அப்படியே வாய்ஸ் கொடுத்து இப்ப வீடியோ எடுக்கணும். சன் டிவில போட்டு காசு வாங்குவாரு. ரிப்போர்ட்டர், நான் வந்து ரிப்போர்ட்டர் மச்சான். சன் டிவில போட்டு காசு வாங்குவாரு. நீயா நானா வித் விஜயகுமார் யாரு என்ன பார்த்தது? போனே போயிட்டு சுத்தமா எதுவும் ஆமா, இப்படிதான் வரும். தனியா வந்தது வந்து சேராது. ஊட்டில இருந்து இறங்கி சைக்கிளிங் இறங்கும் போது செமத்தே மேய்ஞ்சது ஊட்டில. அது அண்ணாண்டெல்லாம் பெருசு பெருசா இருக்குறா. இதெல்லாம் ஒரே சைஸ் ஆகுது. அது கார் தள்ளு வந்த சைஸ் அகாலம் ஒரு பஞ்சத்தில் அடிப்பட மாதிரி மேல் இங்க இருந்து பார்த்து உனக்கு அப்படி தெரியுது. அடங்காத ஒன்ன ஓட்டாதான் இருந்தா செத்தான். சொன்னபடி கேளு மக்கள் பண்ணாது. அந்த பாட்டு மட்டும் நீ கரெக்டா பாடணும். இந்த பாட்டை மட்டும் பாடினா பாடாது பத்தாது. வா வா